58வது ശ്ലോകം. 8 അക്ഷരങ്ങളോട് കൂടിന 2 നാമങ്ങളും 16 അക്ഷരങ്ങളോട് കൂടിന 1 നാമവും ചേർന്നതാക്കും இந்த ശ്ലോകം. 64 ഉപചാരങ്ങളാൽ ആരാധിക്കപ്പെടുற ലളിതാംബികை ദേവി. 64 கலாவித்யகளோடு ரூபம் இருக்கிற தேவி. 64 கோடி யோகினி கணங்களால சேவிக்கப்படுற தேவி. இப்படின்னெல்லாம் வாக்தேவிகள் தேவிய துதிக்கிறார். 235வது நாமத்திலேந்து 237வது நாமம் வரைக்கும் இந்த 58வது ஸ்லோகம் உள்ளது. சதுஷ்டுபசாராட்யா சதுஷ்டி கலாமயே மகாச்சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா. 235வது நாமம் ചതുഷ്ട്യുപചാരാഢ്യ. 64 ഉപചാരങ്ങളാൽ ആരാധിക്കപ്പെടുறவளாக்கும் ലളിതാംബിகை. ஆசனம், பாத்தியம், அர்க்கியம் இப்படி தொடங்கின 64 உபச்சாரங்களால ரெஸ்பெக்டோடு கூடிட்டு ஆராதிக்கப்படுறவளாக்கும் ലളിതാംബികை. ദേവിയോട് സ്വരൂപ പൂജകളില് സാധാരണയായിട്ട് പഞ്ചോപചാര പൂജ, അതായത് 5 ഉപചാരങ്ങളോട് കൂടിന പൂജ, ஷோடசோபசார பூஜை, அதானது 16 உபச்சாரங்களோடு கூடின பூஜை, இப்படியெல்லாம் செய்யப்படுறது. டீட்டெயிலான ലളിതാദേവി പൂജകളിലെ 64 ഉപചാരങ്ങളോട് കൂടിന, അതായത് 64 ഉപചാരങ്ങൾ സമർപ്പിച്ചു വേണം പൂജ പண்றதுக்கு. ആസനം, പാദ്യം, അർക്യം തുടങ്ങി നിവേദ്യം വരക്കി, സമർപ്പണം വരക്കി, നിവേദ്യ സമർപ്പണം വരക്കുമാണ് ഉപചാരങ്ങളോട് കൂടിയിട്ട് ചെയ്യற മഹാപൂജை ദേവിക്ക് ரொம்ப പ്രിയപ്പെട്ടതാക്കും. அதனாலேயாக்கும் வாக்தேவிகள் சதுஷ்டி உபசாராட்யா அப்படின்னு தேவிய ஸ்துதிச்சது. 8 அக்ஷரங்களோடு கூடின நாமமாக்கும் சதுஷ்டி உபசாராட்யா. 236வது நாமம் 8 அக்ஷரங்களோடு கூடின சதுஷ்டி கலாமயி. கீதம், வாத்தியம், நிருத்தம், நாட்டியம் இப்படி இருக்கிற 64 கலாவித்யகளோடு ரூபத்தில் இருக்கிறவளாக்கும் லலிதாம்பிகை தேவி. அறுபத்தினாலு தேவி கலகள் கூடிச்சேர்ந்தவளாக்கும் ലളിതാംബികை தேவி. தேவி பாகவதத்தில 12 ஸ்கந்தத்தில சிந்தாமணி கிரகத்தில வசிக்கிற லலிதாம்பிகையோடு பத்மராகத்தால இருக்கிற அந்த கோட்டைய வர்ணிக்கப்படுறது. மத்யபூமி சமாசீனா சதுஷ்டிமிதாம் கலா நானாயுததரா வீரா ரத்னபூஷண பூஷிதா. இப்படின்னு பத்மராகத்தால இருக்கிற கோட்டையோடு நடுவுல 64 தேவி கலைகள் இருக்கு. ദേവിയോട് അംശാവതാരങ്ങളാണ് അവ എല്ലാവരും
സ്വന്തமான ഓരോ ലോകത്തോടും അധിപതികളാക്കും. ലളിതാംബികയോട് 64 തേജസ്സാന കലകളാക്കും இந்த ദേവികൾ. വിശാലാക്ഷി, പിങ്കളാക്ഷി, സമൃദ്ധി, വൃദ്ധി, ശ്രദ്ധ, സ്വാഹ, സ്വദ, മായ, സംജ്ഞ, വസുന്ധര, ത്രിലോകദാത്രി, സാവിത്രി, ഗായത്രി, ത്രിദേശ്വരി, സ്വരൂപ, ബഹുരൂപ, സ്കന്ദമാത, അച്യുതപ്രിയ, വിമല, അമല, അരുണി, ആരുണി, സതി, പ്രകൃതി, വികൃതി, സൃഷ്ടി, സ്ഥിതി, സംഹൃതി, മാതാ, ഹംസി, പര, മർദിക, വജ്രിക, ദേവമാത, ഭഗവതി, ദേവകി, കമലാസന, ത്രിമുഖി, സപ്തമി, സുരാസുര വിമർദിനി, ലംബോഷ്ടി, ഊർധ്വകേശി, ബഹുശീർഷ, വൃഗോദരി, രഥരേഖ, ശശിരേഖ, ഗഗനവേഗ, പവനവേഗ, ഭുവനപാല, മദനാതുര, അനംഗ, അനംഗമദന, അംഗമേഖല, അനംഗകുസുമ, വിശ്വരൂപ, സുരാർദിക, ക്ഷയങ്കരി, അക്ഷോഭ്യ, ശക്തി, സത്യവാദി, ബഹുരൂപ, ശുചിവ്രത, ഉദാര, വാഗീഷ. இப்படின்னு ലളിതാംബികയോട് 64 அம்சாவதாரங்களாயிருக்கிற தேவிகளோடு பேர்கள் அங்க சொல்லப்படுறது. அதனால எல்லாமே சதுஷ்டி கலாமயி அப்படின்னு ലളിതാംബികയെ വാഗ്ദേവികൾ സ്തുതിക്കരാ. 237வது നാമം 16 അക്ഷരങ്ങളോട് കൂടിന നാമമാക്കും ഇത്. മഹാചതുഷ്ടി കോടി യോഗിനി ഗണസേവിത. 64 കോടി യോഗിനി ഗണങ്ങളാല് സേവിക്കപ്പെടുறவளாக்கும் ലളിതാംബികை ദേവി. 64 കോടി യോഗിനി ഗണങ്ങളാല് പൂജിക്കപ്പെടുறவளாக்கும் ലളിതാംബികை ദേവി. അഷ്ടമാതാക്കൾ ബ്രാഹ്മി, മാഹേശ്വരി, കൗമാരി, വൈഷ്ണവി, വാരാഹി, ഇന്ദ്രാണി, ചാമുണ്ടി, மகாலட்சுமி இப்படி இருக்கிற தேவிகள். ஸ்ரீசக்கரத்துல அவளை பூஜிக்கப்படுறது. அவளை 4 திக்குகளிலும் 4 கோணுகளிலே ஆயிட்டு விநியசிக்கப்பட்டிருக்கு. அஷ்டமாதாக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 8 வீதம் சக்தி தேவிகள் உண்டு. சக்தி தேவிகளை பிரபஞ்ச சக்திகளாயிட்டு சங்கல்பிக்கிறத நிறைய அப்படிங்கிற அர்த்தத்துல 64 கோடி யோகினி கணங்களாயிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு லிமிட் அப்படிங்கிறது இல்லாததால மகா சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகா அப்படிங்கிற சப்தத்தை முன்னால சொல்லிட்டு மகா சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
வாக்தேவிகள் லலிதாம்பிகையை ஸ்துதிக்கிறதையாக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சதுஷ்டுபசாராட்யா சதுஷ்டி கலாமயே மகாச்சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா. ചതുഷ്ട്യുപചാരാഢ്യ ചതുഷ്ടി ഉപചാര ആഢ്യ அங்க விசர்க்கம் வரது சேர்த்தி சொல்லணும். ചതുഷ്ട്യുപചാരാഢ്യ ചതുഷ്ടി കലാമയി ചതുഷ്ടി കലാമയി അത് ചേർത്തി ഒറ്റ നാമം. மொத்தம் 3 நாமங்களாக்கும் இந்த ஸ்லோகத்தில் உள்ளது. சதுஷ்ட்யுபசாராட்யா அப்படிங்கிற நாமம், சதுஷ்டி கலாமயி அப்படிங்கிற நாமம், 16 அக்ஷரங்களோடு கூடின அடுத்த நாமம். மகா சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா. மகா சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா. அங்கேயும் விசர்க்கம் இருக்கு. மகா சது அதுக்கப்புறமா வாக்கும் விசர்க்கம். மகா சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதா. கோடி யோகினி கணசேவிதா. கோடியோகினி அப்படிங்கிற ஒரு பதம், கணசேவிதா அப்படிங்கிற ஒரு பதம், மகா சதுஷ்டி அப்படிங்கிற பதம், இதெல்லாம் கூடி சேர்ந்தாக்கும் மகா சதுஷ்டி கோடியோகினி கணசேவிதா அப்படிங்கிற ஒற்ற நாமம் உண்டாச்சு.